விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு ஆராய்ச்சியாளர், இறைநிலை மருத்துவர் இமயவரம்பன். இன்றைக்கு தொழில் தோல்வியும் அதனால் ஏற்படக்கூடிய மனதில் ஏற்படக்கூடிய பிரச்சனையால் ஏற்படக்கூடிய தொடர் ஏப்பம். என்னிடம் வரக்கூடிய நிறைய பேர் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் கன்சல்டேஷனுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, தொடர் ஏப்பம் அல்லது அடிக்கடி ஏப்பம் வருபவர்களுக்கு தொழிலில் பிரச்சனை இருக்கிறது என்பது மிக எளிய முறையில் கண்டுபிடிக்க முடியும். அவர்கள் வெளியில் பிரச்சனைகளை மறைத்தாலும் அவர்களுடைய ஏப்பம் அவர்களை காட்டி கொடுத்துவிடும். இப்படி வருபவர்களுக்கு மிக எளிய முறையில் தீர்வாக நான் செய்ய சொல்கிறதுங்கிறது, சுண்டு வரலில் மேலே தொடர்ச்சியாக அழுத்தி விடுறது. அதுக்கடுத்து அந்த சுண்டு வரலில் 2வது பிரிவை நல்லா அழுத்தி விடுறது ஒரு 21 முறை. அப்புறம் 3வது பிரிவை 21 முறை. இப்படி 3 இடத்தையும் 21 முறை 21 முறை இயக்கி விட்டுவிட்டு உள்ளங்கையை நல்லா கைத்தட்டு ஒரு 33 தடவை. இந்த மாதிரி 320 தடவை தட்டினால் மிக சிறப்பான விஷயம். குறைந்தது ஒரு 33 தடவையாக தினமும் தட்டி கொண்டு வாருங்கள் என்றால் அவர்களுடைய ஏப்பம் படிப்படியாக குறைவதை பார்த்திருக்கிறேன். இது மாதிரி தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அவங்களுடைய இந்த ஏப்பங்களை நீக்குவதன் மூலமாக தொழிலில் அவர்கள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மனநிலையும் தொழிலில் வெற்றியும் பெறுவதை பார்த்திருக்கிறேன். அதற்கு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மலர்களோட எசன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் கார்னேஷனுங்கிற ஃப்ளவரோட அரோமா தெரப்பியில் அந்த எக்ஸ்ட்ராக்டையும் கொடுக்குறோம். அதை அவங்க ஸ்மெல் பண்ணி பார்த்துக்கிட்டே வர்ற மாதிரி. இதே நேரத்தில் மலர் மருந்துகளில் சில காம்பினேஷன் கொடுக்குறோம். அதை கொடுக்கும்போது அவர்கள் தொழிலில் உள்ள பிரச்சனைகளை சந்தித்து அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்காக அவருடைய மனமும் அவருடைய ஆளுமை தன்மையும் வெளிப்பட்டு வெற்றி பெறுகிறார்கள் என்ற தகவலை பதிவிட்டுக் கொள்கிறேன். யாருக்கெல்லாம் இப்படி ஏப்பம் வருகிறதோ அவர்கள் இந்த சுண்டு விரலை அழித்துவிடும் பயிற்சியும் கைதட்டும் பயிற்சியும் நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மிக எளிய முறையில் மீள முடியும் என்ற நுட்பத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பயன்படுத்துங்கள். என்னுடைய பர்சனல் சேனலை பார்க்க விரும்புகிறவங்க இமயவரம்பன் அப்படிங்கிறத போய் பாருங்கள். அதே நேரத்தில் என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் kingofgem.com அப்படிங்கிறத போய் பார்த்தீங்கன்னா அதில் என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரியும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.